நெட்வொர்க்காக சிபியூவா நம்ம எடுத்த ஓட்டில் நெட்வொர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஓட்டு கிடச்சி ஜெயிச்சிருச்சு. ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு ரிப்பேர் தமிழா. இன்றைக்கி என் டேபிளில் டாப்பில் ஃபஸ்ட்டு என்ன மொபைல் இருந்துச்சோ அதை எடுத்து நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இது ஒரு நெட்வொர்க் ப்ராப்ளத்துக்கு வந்திருக்கு. எப்போயுமே நான் மொபைல் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு நெட்வொர்க் செக்ஷனில் இருக்கிறதுல கழட்டிட்டு தான் எல்லாமே பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் நான் கழட்டிடுறேன். மொபைலை செக் பண்ணாமல் உங்கள்கிட்ட காட்டிட்டேன். நான் செக் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு மோஸ்ட்லி இந்த 4G ஐசி தான் கம்ப்ளைண்ட் வரும் காய்ஸ். ஏன்னா நிறையா மாடலில் அதுதான் கம்ப்ளைண்ட் வருது. எம்ஐ ஆகட்டும், இந்த VC7643ங்கிற ஒரு ஐசி வரும் இல்லைங்களா, அந்த ஐசி 4G சிக்னலுக்காக வச்சுருக்கக்கூடிய ஒரு ஐசி. அது மோஸ்ட்லி அந்த ஐசியில் தான் கம்ப்ளைண்ட் வருது. ஃபஸ்ட் நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். திஸ் டவர் வருதா இல்லையான்னு சொல்லி பாருங்கள். மொபைல் ஆன் ஆகுது. உள்ளே போட்டோம். நான் தெரியுறேன். ஹாய் கைஸ், நான் தான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். நிறையா பேர் கேட்குறீங்க அட்ரஸை போடுங்க, ஃபோன் நம்பரை போடுங்கன்னு சொல்லி. ஆக்சுவலி ஷாப்புடைய ஓனர் நான் கிடையாதுங்க. இங்கே எனக்கு மிஷினு டூல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க ஒருத்தங்க. நான் ஒரு ஷாப்பில் இருக்கேன். ஸோ நான் இண்டிவிஜுவலாக எனக்குன்னு தனியாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி நான் பண்ணுற ஒர்க்கெல்லாம் போட்டுகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ சேனலில் போடு, நம்பர் கேட்டால் எங்கள் நம்பர் கொடுன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இத்தனை மொபைல் அடிக்கிறதுக்கு பாருங்கள். இதெல்லாம் நெட்வொர்க் ப்ராப்ளம் தான். இதெல்லாம் நான் இன்றைக்கி பார்த்தே ஆகணும். ஸோ அவங்க சொன்னதுனால நான் அப்போது அந்த மாதிரி போட்டு கீழே உங்களுக்கு நான் எல்லாம் கமெண்ட்டில் நீங்கள் போடுங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷாப் ஓனருடைய நம்பரை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். நீங்கள் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்கள் கொரியர் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க, அதில் டவர் வரல. ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, நெட்வொர்க் செக்ஷனில் ஷார்ட் எது இருக்குதான்னு பார்ப்போம். மெயினாக வோல்டேஜ் போகக்கூடிய, பவர் போகக்கூடிய அந்த ட்ராக்கில் ஷார்ட் இருக்கான்னு செக் பண்ணுறேன். ஷார்ட் இல்லை, வேல்யூ வருது. ஸோ ஷார்ட் இல்லைங்கிறப்போ நம்ம வேலையில் இறங்கலாம். நான் எப்பயுமே நெட்வொர்க் கம்ப்ளைண்ட்டு இந்த ஐசி இருக்கிற ஃபோன் வந்ததுன்னா நான் அந்த ஐசியை ஃபஸ்ட்டு மாற்றிடுவேன். சப்போஸ் இது மாற்றி ஒர்க் ஆகலைன்னா மேலே இருக்க அந்த SDR425ங்கிற பேஸ்மெண்ட் ஐசி மாற்றுவேன். புதுசு வச்சுருக்கேன் ஐசி. ஸோ எல்லா மாடலுக்கும் நம்மக்கிட்ட ஐசி புதுசு இருக்குங்க. நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம், சரி பண்ணி தருவோம். ஃபஸ்ட் நான் ஐசியை கழட்டிக்கிறேன். சில பேர் ப்ராப்பராக ஒர்க் பண்ணுவாங்க. நான் இதை செக் பண்ணணும், ஆண்டனாவில் செக் பண்ணணும், இப்படி வரிசையாக தான் வேலை பார்க்கணும்னு சொல்லி. நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால ஒரு ஃபோன், ஒரு மாடல் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்ததுன்னா இதில் இதுதான் கம்ப்ளைண்ட் இருக்கும்னு சொல்லி பார்த்தவொடனே தெரிஞ்சிடும். அது இல்லாமல் இந்த ஃபோன் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல குத்து வாங்கியிருக்கு, என்ன சொல்கிறது, அடி வாங்கியிருக்கு. கீழே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பெண்டாக இருக்குது. பெண்டாக இருந்ததுன்னா மோஸ்ட்லி ஐசிக்குள்ளே ட்ராக்லாம் விட்டுருக்கும். ஸோ ஐசி கழட்டி காட்டுறேன் உங்களுக்கு. ட்ராக் கட்டாக இருந்ததுன்னா தெரியும். ஐசி கழட்டிட்டேன். ஸோ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ட்ராக்லாம் கட்டாயிருக்கு. ஐசியில் இருக்க ட்ராக்கு கட்டாகி போர்டில் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இதனால கூட டவர் வராமல் இருக்கும். தெரியுது இல்லைங்களா போர்டில்? ஸோ அதை நான் பேஸ்ட்டு வச்சு ஒட்டிகிட்ருக்கேன். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த லெட்டை எடுத்துடுறேன். ஏன்னா அப்போ தான் நான் ஐசி புதுசு வைக்கும் போது கரெக்டாக உட்காரும். நான் எப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறது தான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ மோஸ்ட்லி இந்த ஐசியில் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சுன்னா வேலையே முடிஞ்சது. ரெடி ஆகலைன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் சொல்கிறேன். ரெடி ஆனாலும் நான் அடுத்தடுத்து என்ன பண்ணுவேங்கிறத சொல்கிறேன். இந்த ஐசி மாற்றி ஒர்க் ஆகலைன்னா என்ன பண்ணணுங்கிறதையும் நான் சொல்கிறேன் வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். க்ளீன் பண்ணியாச்சு. ஐசி புதுசு இருக்குது இல்லைங்களா? இப்போ அதை அப்படியே நம்ம அந்த போர்டில் வைக்க முடியாது, ஒட்டாது, சால்ட்ரிங் பிடிக்காது. அதனால் அதை ரீபால் பண்ணி வைக்கணும். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி தான் நான் ரீபால் பண்ணுவேன். சில பேர் அதுக்குன்னு தனியாக டூல்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த
ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்டில் பண்ணுவாங்க. பட் எப்படி பண்ணனாலும் ஒர்க்கு கரெக்டாக பண்ணாலே போதும் இல்லையா? நம்மளோட ஒர்க் ஸ்டைல் இதுதான். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஃபோன் நம்ம பார்க்க போகிறதில்ல. ஒரே கம்பெனிலே 20 ஃபோன் வரும். மைக்கு கேட்கலன்னா 10 ஃபோன் இருக்கும். நீங்கள் பாலிங் பண்ணுற அந்த பிளேட்டை பார்த்தாலே தெரியும், ரொம்ப மோசமான நிலைமையில் ஒடுங்கி இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு அவ்வளோ தடவை நான் பால் பண்ணிகிட்ருப்போம் அந்த ஐசியை. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் வேலை சக்ஸஸாக முடிஞ்சிடும். இதை அலைன் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் பெரிய அக்கப்போராக இருக்கும். அதுவும் கேமரா வேறு அங்கே சைடில் வச்சுருக்கிறேன்னா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு தனியாக ஆள்லாம் இல்லை. சால்ட்ரிங் பேஸ்ட் எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். நான் ட்ரைபாடில் வச்சு எடுத்துகிட்டு இருக்கனால கொஞ்சம் இழுக்கும். வீடியோ கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தா இந்த வேலை எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குங்கிறவங்க பார்க்கலாம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேஸ்ட்டு தடவிட்டு ரீபால் பண்ணுறேன். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அழகாக அந்த லெட் எந்திரிச்சு வெளியில் வரும். சூடு கம்மியானதுக்கப்புறம் தான் பிளேட் எடுக்கணும். அவசரப்பட்டு எடுத்தோம்னா கலைஞ்சிடும். பால் பண்ணியாச்சு. ஸோ அந்த பண்ணின பால் நல்லா அலைன்மெண்ட் ஆகி செட் ஆகிறதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டு ஹீட் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோ இழுக்க வேணாம், டக்குன்னு ஐசி வச்சுருவோம். ஏன்னா ஆல்ரெடி வீடியோ 6 நிமிஷம் ஆயிடுச்சு. டைரெக்ஷன் கரெக்டாக லெஃப்டில் கீழே இருக்குது. நான் அந்த டைரெக்ஷனை தான் எல்லா ஐஸ்லேயும் மறந்துடுவேன். ஸோ இந்த தடவை ஞாபகம் வச்சுருக்கேன். பேஸ்ட்டு கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த 4G ஐசி எடுத்து அதில் வைக்கிறேன். ஓகே, வச்சாச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு தடவை ஷேக் பண்ணி விட்டோம்னா நல்லா மெல்ட் ஆகி ஒட்டிக்கும் ஐசி. ஓகே, ஒட்டிக்கிச்சு. ஓகே, செக் பண்ணிடுவோம். அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து அந்த பேஸ்ட்டு நல்லா சைட்லலாம் போயிருக்கும். இப்படி வச்சு எடுத்தோம்னா அந்த பேஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். போர்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியணுங்கிறதுக்காக. ஓகே, போர்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, பெண்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, செக் பண்ணிடலாம். சூடாக இருக்குது, சூடு ஆறட்டும். ஏன்னா உடனே செக் பண்ண முடியாது. ஆக்சுவலி அந்த ஃபேனை வச்சு நான் கூல் பண்ணுவேன். பட் அதெல்லாம் டக்குன்னு எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. ஹேண்டை நான் மறக்காம மாட்டிடுறேன். அப்புறம் அது தெரியாமல் இன்டர்வியூவில் நான் இழுத்துட்ருப்பேன். ஒன்றில் போடலாமா 2ல் போடலாமான்னு கன்ஃபியூஷனு. ஏதோ ஒன்று போடுவோம். கரெக்டாக போட்டேன்னா அதுவே ஒரு டவுட்டு. ஓகே, மொபைல் ஆன் ஆகிடுச்சு. கீழே ஆண்டனாவில் கை வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு நம்பிக்கை. டவர் எடுத்து கொடுப்போம். நம்ம இடத்துல அப்படியே நம்ம உடம்புல இருக்க டவரை ரிசீவ் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூ இருக்குது, சரி பண்ணணுன்னா நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. சேனலில் ஜாயின் பண்ணிடுங்க. மெம்பர் ஆகிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ரொம்ப டிஸ்கவுண்ட் பண்ணி நான் போட்டு விடுவேன். நீங்கள் கொரியரில் கொடுத்தாலும் உங்களுடைய மொபைலை பார்க்க போகிறது நான், என் கூட 2 பேர் இருக்காங்க, அவங்க தான் பார்ப்போம். அப்புறம் இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். டூல்ஸை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். ஒரு கண்ணாடியை உடைக்கிற மாதிரி ஒரு டூல், அதுக்கு வச்சு நம்மளை செஞ்சிட்ருக்காங்க கமெண்ட்டில். ஆக்சுவலி அது என்னென்னா உங்களுக்கு சொல்கிறேன். வாரண்டியில் சில பேர் கிளாஸ் உடஞ்சி டிஸ்பிளே மாற்றுறதுக்காக சர்வீஸ் சென்டர்லேயோ இல்லை மற்ற கடைகள்லையோ கொடுப்பாங்க. அவங்க எனக்கு கிளாஸ்லாம் சேஞ்ச் பண்ணக்கூடாது, டிஸ்பிளே தான் சேஞ்ச் பண்ணி தரணும், எனக்கு ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி பண்ணுவாங்க. ஸோ அவங்க சில பேர் வாரண்ட்டி கிளைம் பண்ணி மாற்றி கொடுத்துருவாங்க. பட் அந்த டிஸ்பிளே வேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் கிளைம் பண்ண வாரண்டிக்கு அந்த உடஞ்ச டிஸ்பிளே திருப்பி கொடுத்து தான் ஆகணும்.
ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மக்கிட்ட உடஞ்ச டிஸ்பிளே ஒன்று இருக்கும் இல்லைங்களா, இல்லை ஒர்க்காக அது டிஸ்பிளே, அது அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே இந்த டிஸ்பிளேயை உடச்சி கொடுத்து அவங்க க்ளைம் பண்ணிக்குவாங்க. நம்ம என்ன பண்ணுவோன்னா, கிளாஸ் சேஞ்ச் பண்ணால் ஒர்க் ஆகும்ல, ஸோ அதனால் அந்த டிஸ்பிளேவை கொஞ்சம் கம்மியான விலைக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும், அதை வாங்கிக்குவோம். ஆனால் நம்ம அதை வாங்கினோன்னா அவங்களுக்கு அதே மாதிரி உடஞ்ச டிஸ்பிளேயை திரும்ப கொடுக்கணும். ஸோ அப்படி பர்டிகுலராக உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் எங்கே மொபைல் சர்வீஸ் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணீங்க? நான் எங்கேயும் மொபைல் கோர்ஸ் இன்னும் கம்ப்ளீட்லாம் பண்ணல ப்ரோ. ஆக்சுவலி 15 வருஷமாக நான் இந்த வேலை பார்த்துட்ருக்கேன். நார்த் இந்தியாவிலலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பீரியன்ஸு தான். நமக்கு யார் குருன்னு கேட்டால் யூடியூப்பு தான் சொல்லணும். ஸோ யூடியூப்பை பார்த்து நிறையா கற்றுக்கிட்டு நம்மளாக ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணி ஐசி சேஞ்ச் பண்ணுறதுலேருந்து பாண்டிங் பண்ணுறதுலேருந்து எல்லாம் கற்றுக்கிட்டோம். ஸோ அதை தான் நானும் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். ஓகே, சிம்மு போட்டாச்சு, டவரு வந்துருச்சு. கால் பண்ணி செக் பண்ணிடலாம். கால் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா வேலை முடிஞ்சுது. ஓகே, கால் கனெக்ட் ஆகிடுச்சு, சக்ஸஸ். ஓகே, சப்போஸ் இப்போ நான் அந்த ஐசி மாற்றியும் ஒர்க் ஆகலை அப்படின்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னா சொல்கிறேன் இருங்க. இப்போ நான் 4G ஐசி சேஞ்ச் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, மாற்றி ஒர்க் ஆகலைன்னு சொன்னால் மேலே இருக்க அந்த SDR 425 ஒரு ஐசி இருக்கும், அந்த பேஸ் பேண்ட் ஐசியை நான் மாற்றிருப்பேன். அதாவது இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இது வந்து Realme 7i மாடலு. கரெக்டாக காட்டுறேங்க, ஃபோக்கஸ் வேறு ஆக மாட்டேங்குது. ஐஃபோனே இப்படி அக்க போகிற பண்ணால் என்ன பண்ணுறது? ஓகே, இந்த ஐசி மாற்றி ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த SDR 425 ஐசி மாற்றிருப்பேன். அதை மாற்றியும் ஒர்க் ஆகலை அப்படின்னா வோல்டேஜ் வராமல் இருக்கும், வோல்டேஜ் செக் பண்ணுவேன். ஸோ பிஎஃப் மாற்றி பார்ப்பேன் அந்த ஐசியை. அதையும் மாற்றி ஒர்க் ஆகலைன்னா வோல்டேஜ் ஒரு வேளை வராமல் இருக்கும். அப்போது பவர் செக்ஷன்லேருந்து தான் வோல்டேஜ் வரும், பவர் ஐசிக்கு போகும். இப்படி ஒவ்வொன்றா ட்ராக் பண்ணி தான் போய் நெட்வொர்க் மேன் ரெடி பண்ணுவோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலில் மெம்பர் ஆகுங்க. உங்கள் மொபைல் சர்வீஸ் பண்ணும்போது அது டிஸ்கவுண்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.